அனைவருக்கும் வணக்கம். அது ஒரு பயங்கர இரவு. குளிர் நடுங்க வைக்குதுங்க. கை நீட்டும் தூரத்துல இருப்பதை கூட பார்க்க முடியாத அளவுக்கு பனிமூட்டம். அந்த பனிமூட்டத்திலையும் அந்த இரவு நேரத்திலையும் அசுர வேகத்துல போய் கொண்டிருக்கிறது அந்த ரயில். மடிப்பா நாலா பக்கமும் மூடு பனி இறங்கி இருந்ததுங்க. ரயிலின் சக்தி வாய்ந்த அந்த முகப்பு ஒளி இருக்கு இல்லையா, அது பனி மூட்டத்தை கிழித்தது. அந்த வெளிச்சத்தின் வழியாக கண்களை இடுக்கி தண்டவாளத்தை கூர்ந்து பார்த்து ரயில ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு டிரைவர். எப்போதுமே நேரம் தவறாம ரயில செலுத்தும் அவர்கிட்ட அன்னைக்கு மட்டும் ஒரு பதற்றம். அந்த பதற்றத்திற்கு காரணம் மூடு பனியோ பயங்கர இரவோ மட்டும் காரணம் இல்லைங்க. வண்டியில நூற்றுக்கணக்கான பயணிகளும் அவங்களோட சேர்ந்து அந்த நாட்டோட மகாராணியும் அந்த ட்ரெயின்ல பயணம் செய்யறாங்க. இப்படியே போயிட்டே இருக்கும் பொழுது திடீரென ஒரு காட்சி கண்ணாடி முன்னாடி தோன்றுது. அதை பார்த்த உடனேயே ஒரு கணம் அப்படியே இதய துடிப்பே நிற்பது போல இருந்திருக்குது. தண்டவாளத்தின் குறுக்கே கருப்பு உடை அணிந்த ஒரு உருவம் ஒன்று 2 கைகளையும் விரித்து நிக்கிறது போல ஒரு தோற்றம் இருக்குது. அதை பார்த்த உடனேயே டிரைவரு பேயா பிசாசா என்னது இப்படி கருப்பு உருவமா இருக்குதே அப்படின்னு பிரேக் அழுத்திட்டாரு. அவ்வளவு ஸ்பீடா போய்கிட்டு இருக்கு இந்த ட்ரெயினை. பிரேக் போட்டதுனால தண்டவாளத்துல நெருப்பு பொறி பறக்க கிரீச் அப்படின்னு ஒரு சத்தத்தோட நிக்குது. அதுக்குள்ள ட்ரெயின் நின்ற விஷயம் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் போகுது. அவங்க எல்லாருமே வர்றாங்க. ட்ரெயின்ல இருந்து இறங்கி அக்கம் பக்கத்துல சுத்தி பாக்குறாங்க. யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு கூப்பிட்டும் பாக்குறாங்க. யாருமே இல்ல. அப்ப வண்டியை தடுத்த மர்ம உருவம் எங்கே போனதுன்றது யாருக்குமே தெரியாம போகுது. ஒரே குழப்பமாவும் இருக்கு. யாரோ வேடிக்கையா தடுத்து தப்பி இருந்திருக்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வர்றாங்க. சரி வண்டியை எடுக்கலாம்னு நினைக்கும் போது ஆனா ரயில் ஓட்டினார்ல டிரைவர், அவருக்கு மட்டும் உள்ளர ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்திருக்குது. அப்ப தண்டவாளத்தில் நின்றது எந்த உருவம், ஏன் தடுத்தது, எதுக்காக இப்படி நடக்குது அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டே மறுபடியும் அவருக்கு அந்த ரயிலை இயக்குறதுக்கு மனசு வரல. அங்க இருந்து கொஞ்சம் தொலைவுல நடந்து போறாரு. அங்க நடந்ததை பார்த்தா இவரு கொஞ்ச நேரத்துல நிலை குலைந்துட்டாரு. முகம்லாம் அப்படியே வெளுத்து போய் கண்கள் பிதுங்கி இதய துடிப்பு படபடன்னு அதிகரிக்குது. அப்படி என்ன நிகழ்வு அங்க நடந்திருக்கும்னு பார்த்தோம்னா, ட்ரெயின் நிப்பாட்டி இருந்த இடத்துல இருந்து ஒரு 200 அடி தூரத்துல ஒரு காற்றாற்று பாலங்க. அந்த பாலம் உடைஞ்சிருந்திருக்கு. அதுக்கு மேல உள்ள தண்டவாளம் நதிக்குள்ள சரிந்து கிடந்திருக்குது. நதியின் அந்த பெருக்கெடுத்த வெள்ளம் தான் அதற்கு காரணம். வெள்ளப்பெருக்கு அதிகமா வந்ததுனாலதான் தண்டவாளம் நதிக்குள்ள போயிருந்திருக்குது. மர்ம உருவம் ரயில் பாதையை குறுக்கிட்டு மறைத்திருக்காவிட்டால் நதிக்குள் குப்புற விழுந்திருக்கும் ரயிலு, நம்ம எல்லாருமே இறந்திருப்போமே அப்படின்னு நினைக்கும் போதே அவருக்கு அந்த ஒரு குளிர்லையும் வேர்த்து கொட்டுதுங்க. அப்படியே கடவுளே நன்றி எங்க எல்லாரையும் காப்பாத்தினதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு மறுபடியும் ட்ரெயினுக்கு. டிரைவரு அந்த பாதை கொஞ்ச நேரத்துல சரி செய்யப்படுறாங்க. எல்லாரும் சேர வேண்டிய ஊருக்கு போய் சேர்ந்துறாங்க பத்திரமா. எல்லாரும் நிம்மதியா அவங்க ஊருக்கு போய் சேர்ந்து இருந்தாலும் ஓட்டுநருக்கு மட்டும் அமைதியே இல்லைங்க. அவருக்கு என்ன நடந்திருக்கும், என்ன உருவமா இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு சரி அப்படின்னு ட்ரெயினை பனிக்கூடத்துல நிறுத்திட்டு முன்னாடி அந்த முகப்பு விளக்கு எல்லாம் இருக்கு இல்லையா, அதனையெல்லாம் சோதிக்கிறாரு. அப்ப ஒவ்வொரு கண்ணாடியா திறந்து பாக்குறாரு. திறந்து பார்க்கும்போது முகப்பு விளக்கோட அடியில ஒரு பெரிய பட்டுப்பூச்சியோட உடல் ஒன்று இருந்திருக்குது. அந்த பட்டுப்பூச்சி எடுத்து உள்ளங்கையில வச்சுட்டு யோசிக்கிறாரு. பட்டுப்பூச்சியின் அந்த விரைத்து இறந்துருச்சு இல்லையா, அப்ப இறந்து விரைச்சு போச்சு. அந்த விரைத்த இறகுகளை விரித்து அதை அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி பதப்படுத்துறாரு. பின்னாடி அந்த முகப்பு விளக்கின் மூடிக்கு முன்னாடி அதை அப்படியே நிறுத்தி வைக்கிறாரு. நிறுத்தி வச்சுட்டு சுவிட்சை போடுறாரு. அப்ப அந்த லைட் வெளிச்சத்துக்கு அந்த பட்டாம்பூச்சி அந்த இரவு நேரத்துல பார்த்தாரு இல்லையா ஒரு உருவம், அதே மாதிரியான உருவம் தெரிஞ்சிருக்கு. கைகளை விரித்தபடி அந்த ரெக்கைகளை விரிச்சிருக்கிறது கைகளை விரித்தபடி லைட் வெளிச்சத்துக்கு கருப்பான உருவமாகவும் வண்டியை நிப்பாட்டுவது போல ஒரு தோற்றத்தையும் காமிச்சிருக்குது. அப்ப இவரு அடுத்த வினாடியே நான் நினைத்தது சரிதான், அப்ப அன்று வந்த உருவம் இந்த பட்டுப்பூச்சி தான், இன்று இறந்ததுனால அதனோட கரங்கள் அசையல, அன்னைக்கு உயிரோட இருந்ததுனால அது இறக்கைகள் அசைவது கரங்கள் அசைவது போல ஒரு தோற்றம் இருந்திருக்குது அப்படின்னு நினைச்சு எல்லாத்தையும் சொல்றாரு. ஓடும் ரயில பயங்கர விபத்துல இருந்து காப்பாற்றிய மர்ம உருவம் இந்த பட்டுப்பூச்சி தான். அந்த உடைந்து போன பாலத்தை நெருங்குறதுக்கு முன்னாடியே அந்த ரயிலோட பிரகாசமான முகப்பு ஒளியால கவரப்பட்ட அந்த பட்டுப்பூச்சி மூடு பனியால் திணறி விளக்கின் மீது மோதி சிக்கி இருக்குது. விளக்கு ஒளியில அதனோட நிழல் தான் தண்டவாளத்தில் நின்று கைகளை அகல விரித்து தடுக்கும் மனித உருவம் மாதிரி எனக்கு தோன்றி இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிறாருங்க. எல்லார்ட்டையும் உயிரை கொடுத்து அந்த நாட்டின் மகாராணியையும் காப்பாற்றி விட்டது இந்த பூச்சி. இந்த சம்பவம் கதை இல்லைங்க, நிஜம். பட்டுப்பூச்சியின் பெருங்கருணையால தப்பித்தவர் தான் விக்டோரியா மகாராணி. இவர் ஐரோப்பிய நாடான இங்கிலாந்தை ஆட்சி செய்தவருங்க. இவரோட
அவரோட காலத்துல தான் உலகில் முதல் ரயில் போக்குவரத்தே துவங்கியதான். இங்கிலாந்து தலைநகர் லண்டன்ல உள்ள இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்துல பதப்படுத்திய அந்த பட்டாம்பூச்சியின் உடல் பாதுகாக்கப்படுகிறதாங்க. மகாராணியின் உயிரை காத்த அந்த பூச்சிய இன்றும் பேணி பாதுகாத்து வருது அந்த நாட்டு அரசு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எதையும் அறிவுக்கண் கொண்டு பார்த்தால் ஆராய்ச்சியில் சிறந்து விளங்கலாம் இல்லையா? அரிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி உலகையே காக்கலாம். பேய், பிசாசு, பூதம்னு நினைச்சு பயந்துகிட்டே இருந்தோம்னா சிந்திக்கிற ஆற்றலே இல்லாம புலம்பி தெரிய வேண்டியதுதான். அந்த ரயிலை ஓட்டிய டிரைவரு பேயோ பிசாசோன்னு நினைச்சிட்டே இருந்தார்னா அவர் அன்னைக்கு ஃபுல்லா தூக்கமே எழுந்து புலம்பி தெரிஞ்சுக்கிட்டே இருந்திருப்பாரு. அது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க முற்பட்டதுனாலதான் அத்தனை பேரோட உயிரை காப்பாற்றியது அந்த சின்ன பட்டுப்பூச்சி தான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சது இல்லையா? அது மாதிரி எதையுமே நம்ம ஆராய்ஞ்சு தெளிவா ஒரு முடிவு எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். கதை பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.